எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஜி ஸ்டுடியோஸின் தமிழ் பியூட்டி டிப்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா வீட்லயே வந்துட்டு கண்டிஷனர் எப்படி செய்யறது அப்படின்றத தான் பார்க்க போறோம். ரொம்பவே புதுசா இருக்குல்ல? ஆமாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்கிரிடியன்ட் வச்சு நம்ம வந்து கண்டிஷனர் ரெடி பண்ணலாம். அது எப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இப்போ தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்றது ரொம்பவே ஈஸியான ஒரு ஆப்ஷன் தான். அது எப்படின்னா இந்த வீடியோ கீழே ரெட் கலர்ல சப்ஸ்கிரைப் எழுதிருக்கா, அது ஒரு வாட்டி கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வந்துட்டு பெல் ஐக்கான் காட்டும், அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணுறதுனால தான் நான் அடுத்தடுத்து வீடியோஸ் போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் என்னோட வீடியோஸை பார்க்கலாம். நம்ம கண்டிஷனர் அப்படின்னாவே 400 500 கொடுத்து நம்ம வந்து ஷாப்பில் தான் வாங்குவோம். அப்படி இல்லாமல் வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ட் வச்சு, அதுவும் நேச்சுரலான இன்க்ரீடியன்ட் வச்சு எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கண்டிஷனரில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்துட்டு நேச்சுரலான இன்க்ரீடியன்ட் தாங்க. இதனால் வந்துட்டு நீங்கள் ஷாப்பில் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிஷனர் எல்லாமே நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம், இங்கே மட்டும்தானே ஹேரில் மட்டும்தானே யூஸ் பண்ணுவோம், அந்த மாதிரி இல்லாமல் இந்த கண்டிஷனர் வந்துட்டு நம்ம ஸ்கேல்ப் எல்லாம் கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் இந்த கண்டிஷனரை வச்சு நல்லா ஸ்கேல்ப் எல்லாம் நல்லா இந்த மாதிரி போட்டு மசாஜ் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட ஹேர் க்ரோத்தையும் வந்து நல்லாவே பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கண்டிஷனர் வந்துட்டு நீங்கள் நிறைய விதமாக யூஸ் பண்ணலாம். அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கண்டிஷனர், அதாவது நீங்கள் குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா கண்டிஷனர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா லீவ் இன் கண்டிஷனர், நம்ம வந்துட்டு கண்டிஷனர் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிடுவோம் இல்லையா, அப்படி இல்லாமல் நம்ம ஹேர்லேயே இருக்கிற மாதிரி கண்டிஷனராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏதாவது அயனிங் பண்ணுறோம், இல்லை கேர்ள் பண்ணுறோம், ஸ்ட்ரைட்டிங் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஹீட் ப்ரொடெக்ஷனுக்காக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியும் வந்துட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஹேர் வந்துட்டு குளிச்சதுக்கப்புறமா லைட்டாக வந்து வெட்டாக இருக்கும் இல்லையா, அதில் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஹேர் சீரமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த கண்டிஷனர் வந்துட்டு எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு க்ளீன் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு 2 ஸ்பூன் அலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் 2 ஸ்பூன் அளவுக்கு அலோவேரா ஜெல் எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக இதில் வந்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். நான் இப்போ இதில் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன், அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக விளக்கெண்ணெய் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த 3 இன்க்ரீடியண்ட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா க்ரீமியாக கிடைக்கும். பவுல் வந்து நீங்கள் இப்படி சாய்ச்சிங்க அப்படின்னா கூட கீழே கொட்டாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹேர் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இது கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் வீடியோக்காக. உங்களுக்கு ஒரு வேளை ஹேர் வந்து சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா இதுவே போதும். ஒரு வேளை உங்களுக்கு வந்து ஹேர் ரொம்ப லென்த்தியாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஹேரில் அப்ளை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் இந்த கண்டிஷனர் வந்து அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க, கையில் வந்து ரப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம வந்துட்டு ஷாப்பில் வாங்குகிற கண்டிஷனர்லாம் வந்துட்டு ஸ்கேல்பில் யூஸ் பண்ண மாட்டோம் இல்லையா, பட் இது வந்துட்டு நீங்கள் பயப்படவே வேண்டாம், ஸ்கேல்பில் கூட யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணலாம். இந்த மாதிரி கூட பண்ணலாம். அப்படி இல்லைனா கண்டிஷனர் மாதிரி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வாஷ் பண்ணுறதா இருந்தாலும் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா லீவ் இன் கண்டிஷனர் மாதிரி அப்படியே கூட விட்டுடலாம். உங்களுக்கு வந்துட்டு இதில் எக்ஸ்ட்ராவாக வேணும் அப்படின்னா விட்டமின் இ கேப்சூல் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ இதில் ஆட் பண்ணலை. உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் நல்லா வந்து பெனிஃபிஷியலாக இருக்கும். நம்ம ஏதாவது ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணும்போது இங்கே முடியெல்லாம் கொஞ்சம் தூக்கிட்டு நிற்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி வந்து இதை அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஆயில் வச்சிங்க அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரியாக தெரியும், எண்ணெய் வடிகிற மாதிரி இருக்கும். பட் இது வந்து நல்லா ஜெல் மாதிரி இருக்கிறதுனால இது வந்து ஒன்றுமே தெரியாது, நல்லாயிருக்கும். ஹேரும் வந்து நல்லா செட் ஆகிடும். நீங்கள் ஹேர் ஸ்டைல் பண்ணும்போது வந்துட்டு சம்டைம்ஸ் வந்துட்டு கேர்ள் பண்ணுவோம், அயன் பண்ணுவோம், இந்த மாதிரி ஹீட் ஏதாவது பண்ணும்போது ஹீட் ப்ரொடெக்ஷனுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கூட இதை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு சிக்கு எடுப்பாங்க. சிக்கு எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய முடி வந்து சீப்பில் இருக்கும். இந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிடுவீங்க இல்லையா, லைட்டாக வந்து ஹேர் வந்து வெட்டாக இருக்கும்போது இந்த கண்டிஷனர் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நல்லா கோம் பண்ணிங்க அப்படின்னா முடி வந்துட்டு கொட்டவே கொட்டாது, நல்லா சிக்கு இல்லாமல் வரும். நீங்கள் அந்த மாதிரி ஹேர் வந்துட்டு கோம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கோம்பு எடுக்காதீங்க. இந்த மாதிரி பெரிய பல்லாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதாவது கேப் வந்து அதிகமாக இருக்கணும். இந்த இதெல்லாம் இந்த எட்ஜஸ்லாம் இருக்குது இல்லையா, இது வந்து ரொம்ப ஷார்ப்பாக இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் கோம் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வரும். உங்களோட ஹேரும் வந்து நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். இதே மாதிரி சூப்பரான வீடியோவோட உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை ஃப்ரம் சித்ரா. பை கைஸ்.